சற்று நேரத்திற்கு முன் மொச்சா புயலின் காரணமாக சென்னையில் உள்ள நீலாங்கரை கடற்கரை பார்த்திங்கன்னா 20 அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கி இருக்கிறது. இதனையடுத்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் மீனவர்களும் பீதியில் உறைந்திருக்கிறார்கள். இது பற்றியும் தந்தி உள்ளிட்ட முக்கியமான செய்திகள் வெளியாகின. இதனையடுத்து நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தார்கள். இதற்கான விளக்கமும் தற்போது நான் கொடுக்கிறேன். பொதுவாக புயலின் வளிமண்டலத்தையும் புயலின் கடல் சார்ந்த தன்மையும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போதைக்கு நாகப்பட்டினம் முதல் சென்னை இடைப்பட்ட பகுதிகள் வரை கடலோடைய நீரோட்டங்கள் வடகிழக்காக, அதாவது வடமேற்கிலிருந்து வடகிழக்காக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது குறிப்பாக புதுச்சேரி முதல் சென்னை இடைப்பட்ட பகுதிகளில் இந்த தாக்கம் அதிகமாக உணரப்படுகிறத நாங்கள் கடந்த சில நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோடைய ஒரு தாக்கம் தான் இப்போ 20 அடிக்கு கடல் உள்வாங்கியிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. யாரும் பீதி அடைய தேவையில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.